நம்ம இன்றைக்கி வந்து ஸ்ப்ளிட் ஏசியில் கம்ப்ரஸர் எப்படி சேஞ்ச் பண்ண போகிறதுன்னு பார்க்குறோம். செக்ஷன் நைனில் நம்ம கேஸ் வந்து வால்வு கனெக்ட் பண்ணிக்கிறோம். கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் கேஸ் ஃபஸ்ட்டு இருக்கிற கேஸை வந்து ஃபஸ்ட்டு பிடிங்கி விட்டு தான் நம்ம கம்ப்ரஸர் சேஞ்ச் பண்ண போகிறோம். கேஸ் எல்லாத்தையும் பிடிங்கி வரோம். இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா செக்ஷன் லைனை வந்து ஹீட் பண்ணி எடுக்க போகிறோம். ஹீட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் தான் கம்ப்ரஸர் என்ன பண்ணுறோம் நம்ம ஹீட் பண்ணுறோம். நல்லா வெல்டிங் வந்து நல்லா மெல்ட் ஆன உடனே நல்லா பாருங்கள், நல்லா தெரியும். நல்லா மெல்ட் ஆன உடனே ஹீட் பண்ணிக்கிறோம். ஹீட் பண்ணிட்டு இப்போ பைப் எடுக்கிறோம். நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. அவ்வளோதான், பைப் எடுத்தாச்சு. இப்போ ஏற்கனவே பைப் நம்ம ஹீட் பண்ணி கம்ப்ரஸரை வந்து ரிமூவ் பண்ணி வச்சுருக்கோம். ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் இப்போ புது கம்ப்ரஸர் வைக்க போகிறோம். புது கம்ப்ரஸர் கரெக்டாக அந்த 4 லெக்கு பார்த்து கரெக்டாக பேஸ் வந்து கரெக்டாக உட்கார வைக்க போகிறோம். இப்போ 4 வாசர் போட்டு 4 சைடும் வந்து போல்ட்டு போட்டுக்கிறோம். நாலு சைடும் போல்ட்டு போட்டு டைட் பண்ணிக்கலாம். அவங்க ஐடியில் கேஸ் வச்சுருப்பாங்க. அந்த கேஸ் வந்து பிடிங்கி கரெக்டாக செக் பண்ணிக்கிறேன் கேஸ் எவ்வளோ இருக்குன்னு. ஏற்கனவே வச்சுருப்பாங்க. அவங்க கம்ப்ரஸர் லீக் இருக்கா என்னன்னு செக் பண்ணுறதுக்கோசரம் ப்ரெஷர் வச்சு இந்த லப்பர் புஷ் வந்து லாக் பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம ப்ரெஷர் இருக்கா இல்லையான்னு செக் பண்ண போகிறோம். ப்ரெஷர் இருக்குது. புஷை கட்டிட்டோம். ஓகேவா? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பழைய கம்ப்ரஸர் மாதிரி புது கம்ப்ரஸர் வராது. சம்டைமில் லெக்கு மாறி வரும். இதில் வந்து லெக்கு கரெக்டாக இருக்குது. ஆனால் இதில் வந்து பைப் லைன் வந்து மாறி வந்திருக்கு. பைப் லைன் வந்து நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா ஆப்ரேஷன் பண்ண போகிறோம். பைப் லைன் வந்து ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு திருப்பி இதில் வந்து கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம வெல்டிங் வைக்க போகிறோம். இந்த லைன் வந்து கரெக்டாக வந்துருக்கு. இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த லைனை கரெக்டாக வச்சு இதை வந்து கனெக்ட் பண்ணி வெல்டிங் வச்சிடலாம். இது வந்து நம்ம கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி வருது. அடுத்து இப்போ நம்ம வெல்டிங் வைக்க போகிறோம். வெல்டிங் வைக்க போகிறோம். பழுப்பு நல்லா ரெட்டாக பழுப்பு வரணும். பழுப்பு நல்லா பழுப்பு வந்து நம்ம வெல்டிங் வந்து லேட் ஆகிடும். வெல்டிங் வச்சு முடிச்சிட்டோம். பைப் எல்லாத்தையும் வெல்டிங் வச்சு முடிச்சிட்டோம். வெல்டிங் வச்சு முடிச்சுட்டு அடுத்து நம்ம வந்து கம்ப்ரஸரோட லைனை கொடுத்துட்டோம். சரிங்களா? கம்ப்ரஸரோட லைனை கொடுத்துட்டு அப்புறமேட்டுக்கு வந்து நம்ம வேக்கம் பண்ணி கேஸ் சார்ஜிங் பண்ண போகிறோம். அது வந்து அடுத்த வீடியோவில் காமிக்கிறோம். இனிமேட்டுக்கு வேறு ஏதாச்சும் உங்களுக்கு ஏசியை பற்றி ஏதாச்சும் தெரியணும்னா நமக்கு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு எந்த வீடியோ தேவையோ ஏசியை பற்றி எந்த கம்ப்ளைண்ட் தான் சொல்லுங்கள், நம்ம கண்டிப்பாக பண்ணுறோம். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் ஏதாச்சும் ஏசியை பற்றி உங்களுக்கு தகவல்
கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி